Hello friends, welcome back to Priya Vijay Kitchen. நான் பிரியா பேசுறேன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த பூர்ண கொலக்கட்டைக்குரிய மேல் மாவுக்கு நான் கடை மாவு யூஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். கடை மாவுலயுமே எப்படி விரிசல் இல்லாம அதே நேரத்துல நல்லா சாஃப்ட்டா பண்ணலாம்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுல ஒரு panல 1/2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். வெல்லத்தை நெய்யில லைட்டா 2 பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுல சரியா ஒரு கை அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கலாம். கூடவோ குறையவோ வேண்டாம், சரியா உங்க கை அளவுக்கு ஒரு கை அளவு போதும். அதுலயே வெல்லம் நல்லா இலகி வந்துடும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயையும் வெல்லத்தையும் நல்லா ஒண்ணா பரட்டி விட்டுக்கலாம். அடுத்து வாசத்துக்கு 2 சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் இல்லைன்னா 2 ஏலக்காயை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது அப்படியே அடுப்புல இருக்கட்டும். கொஞ்சம் இலகனாப்புல இருக்கும் போதுலயே நம்ம இறக்கி வச்சிரணும். ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் இறுக்கமாயிடும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல்ல ஒரு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு, 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கடை மாவு தான், இடியாப்பத்துக்கு வாங்கின மாவு. உங்களுக்கு கடையில் கொலக்கட்டை மாவுன்னு தனியாகவே கிடைக்கும், அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணீர் நல்லா கொதிக்கணும். இந்த கொதிக்கிற தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாவுல ஊத்தி பிசைய ஆரம்பிச்சிடலாம். மொத்தமா ஊத்திடக்கூடாது, கட்டி தட்டிடும். கொஞ்சம் இலக்கமா பிசையணும், அப்பனாதான் உங்களுக்கு கொலக்கட்டையில விரிசல் விடாது. இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ள பூர்ணத்தை நம்ம உருண்டை போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். கையில கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாது. மாவை எப்பொழுதுமே ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஆடை விழுந்துடும். அப்புறம் கொலக்கட்டை ஒழுங்கா செய்ய வராது. இப்போ பூரணம் ரெடி, மாவு ரெடி. கொலக்கட்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமா மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா விரிச்சு விட்டுக்கலாம். பிறகு கொலக்கட்டை அச்சுல ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா தடவி வச்சுக்கலாம். ஒரு தடவை தடவினாலே போதும், ஒவ்வொரு தடவையும் தடவணும்னு அவசியம் இல்லை. இப்போ விரிச்ச இந்த மாவை அச்சுல வச்சுட்டு அதுக்கு மேல கொஞ்சமா பூரணத்தை வச்சிடலாம். அச்சை மூடி லைட்டா எட்ஜஸ்ல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரா வந்துருச்சு பாருங்க. மேல் மாவு திக்காவோ லைட்டாவோ எப்படி வேணாலும் உங்க விருப்பம் போல நீங்க விரிச்சு விட்டுக்கலாம். மீதி எல்லாத்தையுமே அதே போல செஞ்சாச்சு. அடுத்து இப்போ இட்லி தட்டுல வச்சிடலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 சொட்டு எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம பண்ண கொலக்கட்டையை இப்போ வச்சிடலாம்.
ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அவ்வளவுதான், சுவையான பூர்ண கொழுக்கட்டை தயார். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இதை ஸ்டார்டிங் பேசிக்கான கொழுக்கட்டைன்னா இதுன்னு சொல்லலாம். முதல்ல கொழுக்கட்டை ட்ரை பண்ணுறவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க தைரியமாக ட்ரை பண்ணலாம் இந்த பிடி கொழுக்கட்டையை. ரொம்ப ஈஸி. இன்றைக்கி கடமாவை யூஸ் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கிறேன். கடமாவில் கூட இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். முதல்ல ஒரு பேனில் ஒரு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு. இது நான் இடியாப்பத்துக்கு வாங்கின மாவில் இருந்து தான் நான் போட்டிருக்கிறேன். கொழுக்கட்டைக்கும் தனியாக மாவு கிடைக்குது, அதையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாவை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அடுத்து இன்னொரு சாஸ் பேனில் ஒரு 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். 1/2 கப் வெல்லத்துக்கு 1/2 கப் தண்ணீர். எந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவை சூப்பராக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். முதல்ல வெல்லம் கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் 2 பிடி அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் 2 ஏலக்காயை பிச்சு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். பாகுபதம் வரக்கூடாது. பாகுபதம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை ரொம்ப ஹார்ட் ஆயிரும். இப்போ நான் தான் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். சூடு ஆறுறதுக்குள்ளேக்குமே நம்ம மாவில் ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடணும். வடிகட்டி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மொத்தமாக ஊற்றுனா கட்டி தட்டிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் இலகுனாப்புல நம்ம மாவு பிசையணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டோன்னா உங்களுக்கு விரிசல் விட ஆரம்பிச்சிடும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கைட்ட பிசைய ஆரம்பிச்சிடலாம். வேணுங்கிற அளவுக்கு வெள்ளைப்பாகு ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நம்ம கரெக்டான அளவில் பிசைஞ்சிட்டோன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாது. பாத்திரத்தை கழுவி வச்ச மாதிரி அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பாத்திரம் பாருங்க, தொடச்சி வச்ச மாதிரி இருக்குது. இப்போ மாவு ரெடி. இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டை பண்ணிடலாம். அதுக்கு ஒரு இட்லி தட்டு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தடவி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நீல வாக்கில் உருட்ட ஆரம்பிச்சிடலாம். உருண்டையாக உருட்டாமல் நீல வாக்கில் உருட்டுங்க. பாருங்க எவ்வளோ விரிசலே இல்லாமல் இருக்குது. இப்போ நம்மளோட விரல்களை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். பிடி கொழுக்கட்டையிலேயே நம்ம பூர்ணம் வச்சு கூட பண்ணலாம். அவ்வளவுதான், எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். ஒரு 1/2 கப்பு மாவுக்கு 6 கொழுக்கட்டை கிட்ட எனக்கு வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெருசாக பிடிச்சனால 6 வந்திருக்குது. கொஞ்சம் சின்னதாக பிடிச்சோன்னா ஒரு 7 கொழுக்கட்டை வரும் நமக்கு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மாவு நல்லா பளபளன்னு வந்துச்சுனாலே உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், சுவையான பிடி கொழுக்கட்டை நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மூணாவதா மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பூரணத்துக்கு நம்ம வேர்க்கடலை வச்சு பூரணம் செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த வேர்க்கடலைக்கு மேல் தொலியை உரிச்சிடணும். இப்போ வேர்க்கடலை ரெடி. 1 கப் வேர்க்கடலைக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம் இல்லை கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப் வேர்க்கடலை, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அது கூடவே 2 பிடி அளவுக்கு ஏலக்காய் தூள். ஏலக்காய் இல்லைன்னா 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி ரெடியாக வச்சிடலாம். இப்போ பூரணம் ரெடி. மேல் மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு, 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கணும். இந்த கொதிக்கிற தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ மேல் மாவு ரெடி, பூரணமும் ரெடி. இப்போ நம்ம கொழுக்கட்டை பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண போகிற அச்சுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா கிரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட 3 டிஃப்ரெண்ட் சைஸில் மோதகம் அச்சு இருக்குது. இது வந்து பெருசு, இது வந்து மீடியம் சைஸு, இது வந்து சின்னது. இது எல்லாத்துக்கும் குட்டி ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப குட்டி, ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நம்ம செஞ்சோன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம அச்சுக்குள்ளே வச்சு உள்ள கூட நல்லா அழுத்தி விட்டுறலாம். இப்போ மாவை ஒன்று போல அழுத்தி விட்டாச்சு. இதுக்குள்ள இப்போ நம்ம பூரணத்தை வச்சிடலாம். வச்சதுக்கு அப்புறம் இதை நம்ம மூடணும். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டையாக பண்ணிட்டு அதுக்கு மேலே வச்சு நம்ம மூடிடலாம். அவ்வளவுதான், ரெடி. அழகாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வச்சிடலாம். இங்கே நான் டிஃப்ரெண்ட் சைஸில் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒன்று பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து இதை நம்ம இட்லி தட்டில் வச்சு அவிக்கணும். இந்த முறை இட்லி தட்டில் அவிக்காமல் குக்கரில் வச்சு நான் அவிச்சு எடுத்தேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வச்சு எடுத்தேன், விசில் போடாமல். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரி ரெசிபி வீடியோ வேணுங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரியா விஜய் கிச்சன் சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.